அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வருடம் 2025 அனைவருக்கும் இனிய வருடமாக அமையட்டும். எங்களின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா எங்களோட ஒரு புது யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இருக்குது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா எங்களோட சொந்த இடம். முன்னாடி ஒரு யூனிட் ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட இடத்துலேருந்து சப்போர்ட்டோடு ஆரம்பித்தது தான் அது. ஸோ அதுலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எங்களோட ஓன் இடத்துலையே புது யூனிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதோட ஒர்க்கு தான் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தேவைப்படும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஓப்பனிங் வீடியோஸ் எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.